உலகமெங்கும் வாழும் தமிழ் மக்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். நம்மளுடைய சேனலுக்கான டெலகிராம் பேஜ் இருக்கு அண்ட் வாட்ஸ்அப் பேஜ் இருக்கு. ஸோ அங்க போயிட்டு நம்மளுடைய சேனலை நீங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. அங்க நம்ம போடக்கூடிய ரீசன்ட் டைம்ல அமேசான் அண்ட் பிளிப்கார்ட், மிந்த்ரா, மீஷோ, ஜியோ இந்த மாதிரி எல்லா இடங்கள்ல இருந்து வரக்கூடிய ஆஃபர் அண்ட் அப்டேட்ஸ் எல்லாத்தையுமே நம்மளுடைய டெலகிராம் சேனலை ஷோரா நீங்க தெரிஞ்சுக்கலாம். இமீடியட்டா ஃபாலோ பண்ணிக்கோங்க அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபர்தரா வரக்கூடிய நிறைய ஆஃபர் அப்டேட்ஸை மிஸ் பண்ணாதீங்க, தெரிஞ்சுக்கலாம். லிங்க் எல்லாமே கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன், போய் செக் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு டாப் 5 பெஸ்ட் 5-in-1 கிளீனிங் கிட் பத்தி பார்க்க போறோம். எஸ்பெஷலா உங்களுடைய டிவி, உங்களுடைய மானிட்டர், கீபோர்ட், மவுஸ் அண்ட் பாத்தீங்கன்னா மிக முக்கியமான எல்சிடி அண்ட் எல்இடி மாடல்ஸ்ல இருக்கக்கூடிய எல்லா விஷயங்களையும் கிளீன் பண்றதுக்கு இதை யூஸ் பண்ணிக்கலாம். ஸ்மார்ட் போன் அண்ட் டேப்லெட் கூட. எதுக்காக இதை நீ சொல்ற? நார்மலா ஒரு துணியை போட்டு கிளீன் பண்றதுக்கு எனக்கு தெரியாதா அப்படின்னு கேட்டீங்கன்னா, கண்டிப்பா நம்மளுடைய எலக்ட்ரானிக் குட்ஸ் எல்லாமே ரொம்பவே காம்பாக்டா இன்னைக்கு கொண்டு வந்திருக்காங்க. அதுல இருக்கக்கூடிய சின்ன சின்ன விஷயங்கள் கூட ரொம்பவே சென்சிட்டிவா இருக்கும். நீங்க நார்மலா கிளாத் போட்டு வைப் பண்ணும் பொழுதோ இல்ல துடைக்கும் பொழுதோ அதுல இருக்கக்கூடிய சின்ன சிப்பு போயிடுச்சுனா கூட டிவியை அது பாதிக்கும் அப்படிங்கறதை தெரிஞ்சுக்கோங்க. அது லேப்டாப்பா இருக்கட்டும், மொபைல்ஸா இருக்கட்டும், எல்லா விஷயங்களுமே அப்படிதான். சோ அதனால இது மாதிரியான ஒரு கிளீனிங் கிட் ரொம்பவே நல்ல விஷயமா இருக்கும். இப்போ இந்த கிளீனிங் கிட்ல என்னென்ன மாதிரியான விஷயங்கள்லாம் உள்ள கொடுப்பாங்க? ஒரு சின்ன பிரஷ் கொடுப்பாங்க. இதுல கீபோர்ட்ல இருக்கக்கூடிய ஸ்பேஸ், அப்புறம் லேப்டாப்ல இருக்கக்கூடிய சின்ன சின்ன கை நுழையாத இடங்கள்ல கிளீன் பண்றதுக்காக கொடுப்பாங்க. ரெண்டாவது விஷயம் பாத்தீங்கன்னா மைக்ரோ ஃபைபர் ரீயூசபிள் கிளாத் கொடுப்பாங்க. மூணாவது பாத்தீங்கன்னா ஒரு ரீயூசபிள் நார்மல் கிளாத், சாஃப்டி கிளாத் கொடுப்பாங்க. நாலாவது விஷயம் இதுக்காகவே சானிடைஸ் பண்ணப்பட்ட ஒரு சின்ன லிக்விட் மாதிரி கொடுப்பாங்க. இந்த லிக்விடை யூஸ் பண்ணி கிளீன் பண்ணும்போது லைட்டா போட்டோம் அப்படினாவே டிவி ரொம்ப பாலிஷபிளா இருக்கும். இது எலக்ட்ரானிக்ல இருக்கக்கூடிய எந்த ஒரு பார்ட்டையும் டேமேஜ் பண்ணாது. தண்ணி அளவுல இருக்கக்கூடிய மாய்ஸ்சர் கண்டிஷன் இதுல இருக்காது அப்படிங்கறதையும் தெரிஞ்சுக்கோங்க. அண்ட் அஞ்சாவது பாத்தீங்கன்னா சின்ன கிராயன் மாதிரி கொடுப்பாங்க. ஜஸ்ட் பாத்தீங்கன்னா ஒரு சில இடங்களை கிளீன் பண்றதுக்கு அது ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். அதே மாதிரி சின்னதா பம்ப் மாதிரி கொடுப்பாங்க. அந்த பம்ப் நீங்க பிரஸ் பண்ணும்போது உள்ள இருந்து ஏர் வரும். சோ குட்டி குட்டி இடங்கள்ல நம்மளால ஊதி கூட கிளீன் பண்ண முடியாது. அந்த இடத்துல இதை யூஸ் பண்ணோம் அப்படின்னா அங்க இருக்கக்கூடிய தேங்கி இருக்கக்கூடிய டஸ்ட் எல்லாமே வெளியே வந்துரும். சோ கண்டிப்பா இந்த கிட் எல்லாரும் வாங்கி வச்சுக்கணும் அப்படிங்கிறது தான் உண்மையான விஷயம். ஏன்னா நான் முன்கூட்டியே சொன்ன மாதிரி சென்சிட்டிவான எலக்ட்ரானிக் பார்ட்லாம் டேமேஜ் ஆகாம இருக்கணும் அப்படின்னா இந்த மாதிரியான கிட்ட வாங்கி யூஸ் பண்ணுங்க. அதாவது ஒரு 50 ரூபா 60 ரூபா செலவு பண்ணி இந்த மாதிரி கிட்ட வாங்காம விட்டுட்டீங்க அப்படின்னா தெரியாம நீங்க கிளீன் பண்றேன், இல்ல ஒரு பொங்கலுக்கு கிளீன் பண்றேன், இல்ல பாத்தீங்கன்னா நியூ இயருக்கு எங்களுடைய வீட்டை சுத்தப்படுத்துறேன் அப்படின்ற பேர்ல நீங்களே உங்களுடைய எலக்ட்ரானிக் கிட்ட நாசம் பண்ணிடுவீங்க. நாசம் பண்ணிட்டீங்க அப்படின்னா பழைய டிவிலாம் பாத்தீங்க அப்படின்னா பின்னாடி பெருசா இருக்கும், பிக்சர் டியூப் மட்டும் தான் போகும் அப்படிங்கறத மாத்திக்கலாம். பட் இப்போ வரக்கூடிய டிவி எல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு போர்டே காலி ஆயிடும், பத்திக்கும், இல்லனா ஸ்பார்க் ஆயிடும். இதெல்லாம் போயிடுச்சு அப்படின்னா திரும்ப கண்டிப்பா நீங்க 6000 ரூபாய் 7000 ரூபாய் செலவு பண்ற மாதிரி இருக்கும். அப்படிங்கிறது மினிமமா சொல்றேன். பட் டிவியை பொறுத்து வேரி ஆகும். அதனால கண்டிப்பா இந்த ஒரு விஷயத்தை நீங்க கொஞ்சம் கன்சிடர் பண்றது ரொம்பவே நல்ல விஷயமா இருக்கும். இது ஒரு பர்சனல் அட்வைஸும் கூட. இதுல பெஸ்டான ப்ராடக்ட் உங்களுக்காக பிக் பண்ணி வச்சிருக்கேன். அதெல்லாம் என்ன ஏது அப்படிங்கிற டீடைலா பார்க்கலாம். வாங்க இன்னைக்கு இருக்கக்கூடிய ரிவ்யூ வீடியோக்கு போகலாம். 8th பிளேஸ்ல U-Port ஸ்கிரீன் கிளீன்சர் பத்தி பார்க்க போறோம். 80 ml வித் மைக்ரோ ஃபைபர் கிளீனிங் கிளாத் கொடுத்திருக்காங்க. சாஃப்ட் பிரஷும் கொடுக்குறாங்க. கம்ஸ் வித் ஸ்ப்ரே கிளாத் பிரஷ் கிளீன் டூல்ங்க. இது LED ரெட்டினா டிஸ்ப்ளே எலக்ட்ரா டு கிளீனிங்காக கொடுத்திருக்காங்க. ஐடல் ஃபார் கிளீனிங் ஐ கிளாஸ், லேப்டாப் அண்ட் டேப்லெட் யூஸ் பண்ணலாம். அமேசான் அந்த ப்ராடக்ட் பிரைஸ் 109 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 8.4 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. பேஸ்ட் ஆன் 14 வெரிஃபை ரேட்டிங்ஸ் இருக்கு. 7th பிளேஸ்ல Zephyr ஸ்கிரீன் கிளீன்சர் பத்தி பார்க்க போறோம். ஸ்கிரீன் டிஸ்ப்ளே 3-in-1 ஸ்கிரீன் கிளீனிங் கிட் மாடலா வருது. கம்ஸ் வித் ஸ்ப்ரே கிளாத் பிரஷ் கிளீன் டூல்ங்க. இது லேப்டாப், கம்ப்யூட்டர், மொபைல், எல்சிடி எல்இடி ஸ்கிரீனுக்கு யூஸ் பண்ணலாம். சேஃப் ஃபார் லேப்டாப், பிசி, மானிட்டர், ஸ்மார்ட் போனுக்கு ரொம்பவே நல்லா இருக்கும். அமேசான் அந்த ப்ராடக்ட் பிரைஸ் 109 ரூபீஸ்க்கு ரைட் பண்ண ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. பேஸ்ட் ஆன் 2712 வெரிஃபை ரேட்டிங்ஸ் இருக்கு. 6th பிளேஸ்ல ஸ்வாக்ட் ஸ்கிரீன் கிளீனர் பத்தி பார்க்க போறோம். சாஃப்ட் பிரஷ் மல்டி ஃபங்க்ஷன் கிளீனிங் டூல் கிட்டா வருது. கீபோர்ட், இயர்போன், லேப்டாப், கேமரா, லென்ஸ் யூஸ் பண்ணலாம். டிஸ்பிளே கிளீன்சர் கீ கேப் வித் புல்லரோட வருது. மைக்ரோ ஃபைபர் கிளாத் பிசி, டிவி, மொபைல் எலக்ட்ரானிக்ஸ்க்கு ரொம்பவே நல்லா இருக்கும். அமேசான் அந்த ப்ராடக்ட் பிரைஸ் 239 ரூபீஸ்க்கு ரைட் பாஸ் ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. பேஸ்ட் ஆன் 192 வெரிஃபை ரேட்டிங்ஸ் இருக்கு. 5th பிளேஸ்ல Zerostain ஸ்கிரீன் கிளீன்சர் பத்தி பார்க்க போறோம். கம்ஸ் வித் சூப்பர் சாஃப்ட் மைக்ரோ ஃபைபர் கிளீனிங் கிளாத்துங்க. இது கேட்ஜெட் கிளீனர், குயிக்லி ரிமூவ் டஸ்ட் அண்ட் ஃபிங்கர் டப். 5-in-1 பிரஷ் இஸ் பர்ஃபெக்ட் ஃபார் கீபோர்ட் கிளீன்சரா பயன்படுத்தலாம். காஸ் கேன் டேமேஜ் ஸ்கிரீன் ஆர் டிவைஸ் சொல்லியிருக்காங்க. அமேசான் அந்த ப்ராடக்ட் பிரைஸ் 209 ரூபீஸ்க்கு ரைட் பண்ண ஃபோர் ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. பேஸ்ட் ஆன் 93 வெரிஃபை ரேட்டிங்ஸ் இருக்கு. 4th பிளேஸ்ல Biot ஸ்கிரீன் கிளீன்சர் பத்தி பார்க்க போறோம். கம்ஸ் வித் 50 ml நான் ஆல்கஹாலிக் ஸ்கிரீன் கிளீன்சரா வருது. ஹை பிரிசிஷன் பிரஷஸ் ஆஃப் 20x20 cm plush மைக்ரோ ஃபைபரோட வருது. ரிமூவ் ஆல் டெட் ஸ்ட்ரெயின்ஸ் ஸ்மட்ஜஸ் அந்த ஸ்கிரீன் சொல்லியிருக்காங்க. கம்ஸ் டியூப் பைப் பிரஷ் அண்ட் இன்லெட் டஸ்டர் பிரஷும் வருது. அமேசான் அந்த ப்ராடக்ட் பிரைஸ் 269 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 8.2 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. பேஸ்ட் ஆன் 108 வெரிஃபை ரேட்டிங்ஸ் இருக்கு. 3rd பிளேஸ்ல
சவுண்ட் ஸ்கிரீன் கிளீன்சர் பத்தி பார்க்க போறோம். 18-watt cleaning kit for laptop, tablet and TV யூஸ் பண்ணலாம். 100 ml cleaning solution with air blade வருது. காட்டன் ஸ்வாப் சுடி ப்ளஷ் மைக்ரோஃபைபர் கிளாத்துங்க. கம்ஸ் வித் போர்ட்டபிள் அண்ட் டிராவல் ஃப்ரெண்ட்லி டிசைனாகவும் வருது. அமேசான் அந்த ப்ராடக்ட் பிரைஸ் 299 rupeesக்கு செல் பண்றாங்க. 8.4 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. பேஸ்ட் ஆன் 3400 rupees on வெரிஃபை ரேட்டிங்ஸ் இருக்கு. செகண்ட் பிளேஸ்ல கிஸ்கா ப்ரோ ஸ்கிரீன் கிளீன்சர் பத்தி பார்க்க போறோம். 500 ml clean spray, 50 lens, tissues and soft brushes வருது. 16-watt cleaning kit combo sensitive cleaning காக தராங்க. 10 wet wipes, microfiber cloths for TV screen-க்காக வருது. binocular TV camera lens, smartphone, tablet மாடல் தாராளமா பயன்படுத்தலாம். அமேசான் அந்த ப்ராடக்ட் பிரைஸ் 399 rupeesக்கு செல் பண்றாங்க. 8 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. பேஸ்ட் ஆன் 69 வெரிஃபை ரேட்டிங்ஸ் இருக்கு. ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல கிஸ்கா ஸ்கிரீன் கிளென்சர் பத்தி பார்க்க போறோம். ப்ரொஃபஷனல் லென்ஸ் பென் கிளீனிங் ப்ரோ சிஸ்டம் வருது. 16-watt cleaning kit காம்போ சென்சிட்டிவ் கிளீனிங்காக பயன்படுத்துறாங்க. கேமரா, டிஎஸ்எல்ஆர், கேம்கார்டர், ஃபில்டர் அண்ட் லென்சஸ் யூஸ் பண்ணலாம். ஆக்டிவேட்டட் கார்பன் கிளீனிங் காம்பவுண்டோட வருது. அமேசான் அந்த ப்ராடக்ட் பிரைஸ் 512 rupeesக்கு ரைட் ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. பேஸ்ட் ஆன் 1680 வெரிஃபை ரேட்டிங்ஸ் இருக்கு. இப்போ நீங்க பார்த்து இந்த ஸ்கிரீன் கிளீன்சர் அல்லது ஃபிளிப்கார்ட், அமேசான் தாராளமா செக் பண்ணிக்கலாம். இதுக்கு லிங்க்ஸ் எல்லாம் கீழே டிஸ்கிரிப்ஷன் அண்ட் ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல பின் பண்றேன். வேற அப்படின்னா செக் பண்ணிக்கோங்க. மீண்டும் சூப்பரா பார்ட்டி வீடியோஸ். See you. Have a nice day.